வெல்கம் டு ஹெல்த் அண்ட் பியூட்டி வேர்ல்ட். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற ஹோம் ரெமெடி பார்த்திங்கன்னா, நம்மளுக்கு வரக்கூடிய சளி இருமல் பிரச்சனையிலேருந்து விடுபடுறதுக்கு சூப்பரான ஒரு ரெமெடி பார்க்க போகிறோம். இந்த ரெமெடி பார்த்திங்கன்னா சின்னவங்கலேருந்து பெரியவங்க வரைக்கும் யார் வேணால் ட்ரை பண்ணலாம். 2 விதமாக நான் செஞ்சு காமிச்சிருக்கேன். பெரியவங்க எப்படி இதை குடிக்கலாம், அதே மாதிரி சின்னவங்களுக்கு இது எப்படி கொடுக்கலாம் அப்படிங்கிறதையும் பார்த்திங்கன்னா சொல்லி காமிச்சிருக்கேன். ஸோ நீங்கள் அந்த முறைப்படி ட்ரை பண்ணிங்கன்னா கண்டிப்பாக உங்கள் வீட்டு குழந்தைகளும் அதை விரும்பி குடிப்பாங்க. கிளைமேட் மாறும்போது பார்த்திங்கன்னா ஆட்டோமேட்டிக்காக நம்மளோட உடம்புல சளி இருமல் பிரச்சனை வர ஆரம்பிக்கும். அந்த பிரச்சனைகளை பார்த்திங்கன்னா நம்ம வீட்டில் இருந்தபடியே வீட்டு வைத்தியத்தை வச்சே பார்த்திங்கன்னா சரி பண்ணிக்கலாம். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது கோல்டு காஃபை சரி பண்ணுறதுக்கான சூப்பரான ஒரு சிரப் பார்க்க போகிறோம். இந்த சிரப் பார்த்திங்கன்னா வீட்டிலே பண்ணலாங்க. அதுக்கு நமக்கு தேவைப்படக்கூடியது என்னன்னு பார்த்திங்கன்னா துளசி தேவைப்படும். எல்லார் வீட்லேயுமே பார்த்திங்கன்னா துளசி இருக்கும். அந்த துளசியை எடுத்துக்கோங்க. நான் இன்றைக்கி பச்சை துளசி எடுத்திருக்கேன். அதாவது பச்சை கலரில் இருக்கக்கூடிய துளசி இருக்கு இல்லையா, அந்த துளசி எடுத்திருக்கேன். உங்களுக்கு கரும் துளசி இருந்தது அப்படின்னா தாராளமாக நீங்கள் அதையும் பயன்படுத்தலாம். எந்த துளசியாக இருந்தாலும் அந்த துளசியோட நன்மைகள் பார்த்திங்கன்னா பன்மடங்கு இருக்குங்க. நான் சொல்லி துளசியோட நன்மையை நீங்கள் தெரிஞ்சுக்கணும்னு அவசியம் இல்லை. ஏன்னா நம்ம ஒவ்வொருத்தருக்கும் பார்த்திங்கன்னா துளசியில் எவ்வளோ மருத்துவ குணங்கள் இருக்குது, அது நம்மளோட உடம்புக்கு எவ்வளோ நல்லது அப்படிங்கிறத தெரிஞ்சிருப்பீங்க. மூலிகையோட அரசின்னு சொல்லி பார்த்திங்கன்னா இந்த துளசியை சொல்லுவாங்க. நம்ம உடம்புல ஏதாவது பிரச்சனைகள் இருந்தால் மட்டும்தான் துளசியை எடுத்துக்கணும் அப்படிங்கிறது இல்லை. டெய்லி அதாவது தினமும் பார்த்திங்கன்னா ஒரு நாளைக்கு ஒரு 4லேருந்து 5 துளசி இலையை பிச்சு வாயில் போட்டு மென்ட்டு வந்தீங்க அப்படின்னா நமக்கு எந்த விதமான உடல் சம்மந்தப்பட்ட பிரச்சனைகளும் இருக்காது அப்படிங்கிறதுல மாற்று கருத்து இல்லை. தினப்பொழுதும் நீங்கள் இந்த துளசி இலையை சாப்பிட்றதுனால நமக்கு ஏதாவது வருங்காலத்தில் நோய்கள் வரும் அப்படின்னா அந்த நோய்களை தடுத்து நிப்பாட்டும். அது மட்டும் இல்லை, நமக்கு நம்மளோட உடம்புல நோய் எதிர்ப்பு சக்தியை அதிகரிக்கிறதுக்கு இந்த துளசி ரொம்பவே நமக்கு உதவியாக இருக்கும்னு சொல்லலாம். துளசி இலைகளை பறிச்சதுக்கு அப்புறமா அதை நல்லா கழுவிக்கோங்க. கழுவிட்டு அதனோட இதழ்களை மட்டும் பார்த்திங்கன்னா நீங்கள் தனியாக பிரித்து வச்சுக்கோங்க. அதை ஒரு இடுக்கி வச்சு நல்லா இடிச்சிட்டு நீங்கள் அதை மட்டும் தனியாக எடுத்து வச்சுக்கோங்க. இடுக்கி வச்சு இடித்ததுக்கு அப்புறமா பார்த்திங்கன்னா இந்த மாதிரி தான் இருக்கும். இது கூட பார்த்திங்கன்னா நம்ம ஒரு பொருள் கலந்து தான் பார்த்திங்கன்னா சாப்பிட போகிறோம். அது என்ன பொருள் அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கலாம். இதில் நான் அடுத்ததாக சேர்க்க போகிற பொருள் பார்த்திங்கன்னா தேன் சேர்க்க போகிறேன். தேன் சேர்க்கும்போது நீங்கள் ரொம்ப ரொம்ப கவனமாக இருக்கணுங்க. அது சுத்தமான தேனாக இருக்கணும். அப்போ தான் பார்த்திங்கன்னா நம்ம எடுத்துக்கக்கூடிய அந்த மருந்து நமக்கு உடனே டக்குன்னு போய் உள்ளே சேர்ந்து வேலை செய்யும். ஸோ தேன் எடுக்கும்போது ரொம்ப கவனமாக எடுத்துக்கோங்க. உங்களுக்கு சுத்தமான தேன் வேணும் அப்படி பியூர் ஹனி வாங்குறதுக்கான லிங்க் கீழே டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் கொடுத்துருக்கேன். அதை கிளிக் பண்ணி நீங்கள் வாங்கிக்கலாம். இப்போது ஒரு 1/2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு பார்த்தீங்கன்னா தேன் சேர்த்து நல்லா நீங்கள் மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கோங்க. இந்த 1/2 டேபிள் ஸ்பூன் தேனோட பார்த்திங்கன்னா அப்படியே எடுத்து நீங்கள் சாப்பிடணும். ஒன்று முழுங்கலாம், இல்லைன்னா மென்று சாப்பிடலாம். சாப்பிட்றதுக்கு ரொம்ப சுவையாகவே இருக்கும். அதனால் ஒரு பிரச்சனையும் இல்லை. இது யாருக்காக சொல்கிறேன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா 10 வயதுக்கு மேலே உள்ளவங்களுக்கு பார்த்திங்கன்னா இந்த முறை நீங்கள் பயன்படுத்தலாம். 10 வயதுலேருந்து எத்தனை வயசுக்காரவங்களும் பார்த்திங்கன்னா இந்த ஒரு மெத்தடை ட்ரை பண்ணலாம். இதே உங்கள் வீட்டில் 10 வயதுக்கு கீழே உள்ள குழந்தைங்க இருந்தாங்க அப்படின்னா அவங்களுக்கு எப்படி நம்ம இதை கொடுக்கணும் அப்படிங்கிறத பார்க்கலாம். நீங்கள் இப்போது அந்த துளசியை இலையோடு சேர்த்து வச்சுருப்பீங்க இல்லையா, அதுலேருந்து சாரை மட்டும் நல்லா இறுக்கி புழிஞ்சு தனியாக சாறை எடுத்து வச்சுக்கோங்க. இதுதான் பார்த்திங்கன்னா துளசி இலையோட சாறு. நான் 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு பார்த்திங்கன்னா துளசி இலை சாறு எடுத்திருக்கேன். அது கூட ஒரு 1/2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு பார்த்திங்கன்னா ஹனி ஆட் பண்ணிக்கோங்க. ஆட் பண்ணிவிட்டு 2யும் சேர்த்து நல்லா நீங்கள் மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கோங்க. இதை உங்கள் வீட்டில் 6 மாத குழந்தையிலேருந்து 10 வயது குழந்தைகள் இருந்தாங்க அப்படின்னா அவங்களுக்கு இந்த முறையை நீங்கள் ஃபாலோ பண்ணிட்டு வரலாம். இதை எப்போ கொடுக்கணும், எத்தனை முறை கொடுக்கலாம் ஒரு நாளைக்கு அப்படிங்கிற எல்லாத்தையும் இப்போ பார்ப்போம். ஒரு நாளைக்கு நீங்கள் 2 தடவை கொடுக்கலாம். காலையில் எழுந்ததுமே பார்த்திங்கன்னா வெறும் வயிற்றில் நீங்கள் 1 ஸ்பூன் கொடுத்துருங்க. அதே மாதிரி இரவு தூங்க போகிறதுக்கு 1/2 மணி நேரத்துக்கு முன்னாடி 1 ஸ்பூன் கொடுங்க. இந்த மாதிரி கொடுத்தீங்க அப்படின்னா உங்கள் வீட்டில் இருக்கக்கூடிய குழந்தைங்களுக்கோ இல்லை பெரியவங்களுக்கோ இருமல், வறட்டு இருமல், நெஞ்சு சளி இந்த மாதிரி பிரச்சனைகள் இருந்தது அப்படின்னா அதை வித்தின் ஒரு 3 டேஸ்லேயே பார்த்தீங்கன்னா சரி பண்ணி கொடுத்துரும் அப்படிங்கிறது சொல்லலாம். இன்னைக்கு நான் உங்களுக்கு 2 முறை செய்து காட்டியிருப்பேன். அதில் பார்த்தீங்கன்னா பெரியவங்க எப்படி குடிக்கலாம், சின்ன வயசு உள்ள குழந்தைங்க எப்படி குடிக்கலாம் அப்படிங்கிறத பார்த்துருப்பீங்க. கண்டிப்பாக நீங்கள் வீட்டில் பயன்படுத்தி பாருங்கள். ரிசல்ட்டை கீழே கமெண்ட்டில் சொல்லுங்கள். சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்க அந்த பெல் ஐக்கானையும் அழுத்திக்கோங்க.